உங்கள் பேர் என்ன பாஸ்டர்? அலெக்சாண்டர். நீங்கள் ஸ்ரீவைகுண்டம், நேட்டிவ் ஆஃப் ஸ்ரீவைகுண்டம். ஓகே. இங்கே வந்து பாஸ்டர், யுவர் கரண்ட் பாஸ்டர். உங்கள் பேர் பாஸ்டர்? ஈனோக். ஓகே. ஸோ இங்கே வெள்ளம் வந்தது எவ்வளோ தூரத்துக்கு வந்தது? எவ்வளோ? இந்த டியூப் லைட்டு இந்த அளவுக்கு தண்ணி தெரியுது. இங்கே மொத்தம் எவ்வளோ சர்ச் மெம்பர்ஸ் இருக்கிறாங்க? 40 பேர் ரெகுலராக அட்டென்ட் பண்ணுவாங்க. எவ்வளோ ஃபேமிலிஸ் டோட்டல்? 30 ஃபேமிலிஸ். ஐயா, இந்த வெள்ளம் வந்த நேரத்தில் எப்படி நீங்கள் எங்கே இருந்தீங்க? இங்கே உள்ள சிச்சுவேஷன் எப்படி இருந்தது? இது தான் தலைக்கு மேலே வந்துட்டு. ஆமாம். இது உயர்ந்தது. இது அந்த பக்கம்தான் பயங்கர பாதிப்பு. இதுக்கு கீழே தான் பாதிப்பு. ஓகே ஓகே. இப்போ இந்த மக்களுக்கு என்ன பண்ணனா நல்லா இருக்கும்? என்ன மாதிரி நீர் இருக்குது மக்களுக்கு? நிறைய குடும்பங்கள், நிறைய வீடுகள் அழிஞ்சிருக்கு கிராமங்களில். ஆமாம் ஆமாம் ஆமாம். ஸோ இப்போ இன்ஸ்டன்ட் ரிலீஃப் இன்றைக்கி கவர்மெண்ட்டில் சில ஃபுட்டெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அது போதுமா? இல்லை ரைஸு பேசிக் நீட்ஸ் கொடுக்குறது அது போதுமா? இல்லை வேறு என்ன மாதிரி ஒரு ரிலீஃபாக மக்களுக்கு தேவை இருக்கும்? ஸோ சர்ச் ஃபுல்லாக தண்ணி ஆகி சர்ச் ஃபுல்லாக இதாக இருக்குது. இது சர்ச்சு வெளியில் ஃபுல்லாக சகதி இல்லை. பாஸ்டர் எல்லாம் தோண்டி எடுத்து போட்டுட்ருக்கிறாரு. இந்த புது வருஷ ஆராதனை நடத்துகிறதுக்கு வழி பண்ணணும்ல. ஒரு 2 பேரை கூப்பிட்டு வேலை செஞ்சு பண்ணால் தான் நல்லாயிருக்கும் இல்லை? ஃபுல்லி டேமேஜ்ட். நம்ம ஸ்கூல் எப்படி இருக்குங்கய்யா? ஸ்கூலில் ப்ராப்ளம் இல்லை. ஓகே. நாங்கள் அப்படியே வந்தோம் இந்த சைடில், அப்படியே பார்த்துட்டு போகணுன்ட்டு. அதனால தான் சரி பார்த்துட்டு போகலான்ட்டு வந்ததேன். ஓகே. ஸோ இந்த வாலெல்லாம் இடிஞ்சிருச்சு, மறுபடியும் திருப்பி கட்டணும். அது பாதையா? அந்த பக்கம் உள்ள காம்பவுண்டுக்கு பாதை. அந்த ஓடு அந்த வீடெல்லாம் இறங்கிட்டு. அது என்ன இது குடோனா? மரக்கடை மாதிரி. முன்னால் ஒரு காலத்தில் நல்லா வேலை நடந்திருக்கு. ஓகே பாஸ்டர், நம்ம ப்ரே பண்ணுவோம். ஆண்டவர் ஒரு காரியங்களை செய்வார். சரிங்களா? தேங்க்யூ பாஸ்டர். நீங்கள் தான் எல்லா வேலையும் செய்கிறீங்க. ஆமாம். பணம் கொடுத்து வேலை செய்கிறது, வேலைக்கு ஆளும் சம்பளமும் ஜாஸ்தி இருக்கும். நீங்கள் யார்ட்டையும் சொல்லாமல் சைலண்ட்டாக எல்லா வேலையும் செய்கிறீங்க. சர்ச் ஃபண்டு வச்சு வேலை செய்யலாம்ல? ஆள் வச்சு தான் பண்ணீங்க. ஆள் கிடைக்கல. சரி சரி சரி. நீங்கள் எந்த ஊர் பாஸ்டர்? நாகர்கோயில். எந்த பக்கம்? கல்லடியான் கோணம். சரி. அதனால் கஷ்டப்பட்டு எல்லா வேலையும் செய்கிறீங்க. ரொம்ப சந்தோஷம். ஐயா பேர் என்னங்க? பர்னபாஸ். ஓகே ஓகே. நீங்கள் இந்த சர்ச்சு மூப்பர்? டீக்கன். அதான். நீங்கள் உங்கள் பிறந்து வளர்ந்தது இங்கே தான்? இங்கே 20 வருஷமாக இங்கே இருக்கிறீங்க. சரி சரிங்க. சரி
சரி, நம்ம ப்ரே பண்ணுவோம், ஆண்டவர் மாற்றங்களை கொண்டு வருவார். சரிங்களா? தேங்க்யூங்க.